உலகின் மிக பழமையான நாடுகள் பட்டியலில் 7வது இடத்தில் இந்தியா. கிமு 2000 முறைப்படியான அரசு இருந்ததாக உலக மக்கள் தொகை ஆய்வு மையம் தகவல். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வீட்டில் FBI அதிகாரிகள் 13 மணி நேர சோதனை. துணை அதிபராக இருந்தபோது பதுக்கி வைத்ததாக கூறப்படும் ரகசிய ஆவணங்கள் பறிமுதல். வழிபாட்டு தலங்களை தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. அனைத்து மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தல். சென்னை கிண்டி கிங் இன்ஸ்டிடியூட் வளாகத்தில் 230 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும் புதிய பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை. முதலமைச்சர் MKStalin நேரில் பார்வையிட்டு ஆய்வு. வடிகால் பணிகளை ஆய்வு செய்த பின் ஆதம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மக்களை சந்தித்த முதலமைச்சர். தெருநாய்கள் தொல்லை என சிறுவர் சிறுமிகளும் குடிநீரில் கழிவுநீர் கலப்பதாக மூதாட்டி ஒருவரும் முதலமைச்சரிடம் நேரில் புகார். சென்னை மணப்பாக்கத்தில் ஆய்விற்காக வந்த முதலமைச்சரை அந்த பகுதியில் வசிக்கும் காங்கிரஸ் மூத்த தலைவர் EVKS இளங்கோவன் சந்தித்தார். பரஸ்பர சந்திப்பின் போது ஈரோடு காங்கிரஸ் வேட்பாளர் என எதிர்பார்க்கப்படும் சஞ்சய் சம்பத்தும் உடனிருந்தார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் காங்கிரஸ் வேட்பாளர் யார்? மேலிட பொறுப்பாளர் முன்னிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மூத்த தலைவர்கள் ஆலோசனை. ஈரோடு இடைத்தேர்தல் வேட்பாளர் குறித்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் KS அழகிரி இன்றும் பங்கேற்கவில்லை. தொடர்ந்து 2வது நாளாக பங்கேற்காததால் முன்மொழியப்படும் வேட்பாளர்களை புறக்கணிக்கிறாரா என கட்சி வட்டாரங்கள் சலசலப்பு. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் பெண் வேட்பாளர் களமிறக்கப்படுகிறார். வருகிற 29ஆம் தேதி பெயர் அறிவிக்கப்படும் என சீமான் அறிவிப்பு. பழனி முருகன் கோவிலில் வரும் 27ஆம் தேதி குடமுழுக்கு விழா எதிரொலி. நாளை மதியம் வரை மட்டுமே மூலவரை தரிசிக்க முடியும் என்பதால் காவடிகள் சுமந்து வந்து நேர்த்திக்கடன். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே நகைக்கடை சுவரை துளையிட்டு கொள்ளை. தனிப்படை அமைத்து ஊத்தங்கரை போலீசார் விசாரணை. மேல்மலையனூர் அங்காளம்மன் ஆலயத்தில் நள்ளிரவில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்து தரிசனம். சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் காய்கறிகள் விலை குறைவு. 2 நாட்களுக்கு முன் 50 ரூபாய்க்கு விற்கப்பட்ட 1 கிலோ தக்காளி 25 ரூபாய்க்கு விற்பனை. சிவசேனா தலைவராக உத்தவ் தாக்கரேவின் பதவிக்காலம் நாளை முடிகிறது. கட்சி தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் அனுமதிக்காததால் சிக்கல். பெண்ணாடம் அருகே இலவச பேருந்து நிற்காததால் சாலை மறியல் போராட்டம். தினக்கூலி வேலைக்கு செல்ல முடியவில்லை என பெண்கள் புகார். ஜம்மு காஷ்மீரின் கத்வா மாவட்டத்தில் ராகுல் காந்தி நடைபயணம். கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் கட்சித் தொண்டர்கள் உடன் வருகை. வேதாரண்யத்தில் நம்ம ஊரு திருவிழா கலை நிகழ்ச்சியில் ஆட்சியர் பங்கேற்பு. நூற்றுக்கணக்கில் செல்ஃபி எடுத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து. திருப்பதி ஏழுமலையான் கோவில் மீது ட்ரோன் கேமராவை பறக்கவிட்டு வீடியோ எடுத்த விவகாரம். விஜிலன்ஸ் அதிகாரிகள் புகாரின் பேரில் ஹைதராபாத்தைச் சேர்ந்தவர் மீது வழக்கு பதிவு. கோவை அருகே கராத்தே, சிலம்பம் என 8 வகையான கலைகளை 1 மணி நேரத்தில் நிகழ்த்திய மாணவர்கள். 1200 மாணவர்கள் ஒரே இடத்தில் செய்து காட்டியது நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. புனித தலமான பத்ரிநாத் செல்லும் நெடுஞ்சாலையில் 2 மீட்டர் நீளத்திற்கு விரிசல். ஜோஷிமத்தை தொடர்ந்து அடுத்தடுத்த இடங்களில் நிலப்பகுதிகளில் பாதிப்பு. ஜப்பானின் மேற்கு கடற்கரை பகுதியில் 2.5 மீட்டர் நீளமுடைய ராட்சத ஸ்குவிட்கள் நீந்தும் காட்சி. எப்போதாவது கரை ஒதுங்கும் ஸ்குவிட்களின் அரிய காட்சி நீச்சல் வீரர்களால் படம் பிடிப்பு. இத்தாலியில் நடுக்கடலில் கடும் புயல் சீற்றத்தில் சிக்கி தத்தளிக்கும் படகு. கொந்தளிக்கும் அலைக்கடல் நீரில் படகு தட்டுத்தடுமாறி செல்லும் காட்சிகள். யானை போன்ற பலம் கொண்டவரிடம் எலியை ஒப்பிட்டு பேச வேண்டாம் என OPS குறித்து திண்டுக்கல் சீனிவாசன் விமர்சனம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவது உறுதி என பேச்சு. சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயத்தில் தமிழ்நாடு ஆளுநர் RN ரவி சாமி தரிசனம்.
சாமி தரிசனம் செய்ய வந்த ஆளுநருக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை.